Hello friends and viewers, welcome to Venkateshwar Engineering. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்னன்னா வெல்டிங் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான். பிகினர்ஸ் வெல்டிங் ஸ்டார்டிங் பாயிண்ட்ல இருக்கிறவங்க இத பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஐடியா கிடைக்கும். வெல்டிங்கையும் நீங்க வந்து ட்ரெயின் அப் ஆகலாம். சோ மறக்காம இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸ்கிப் பண்ணி பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஒண்ணுமே புரியாது. ஸ்கிப் பண்ணீங்கன்னா நான் இடையில சொல்லக்கூடிய டிப்ஸ் வந்து உங்களுக்கு புரியாம கூட போயிடலாம். சோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இங்க வாங்க கொஞ்சம் பாத்துறாங்க. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நான் உங்களுக்கு புரியணும் அப்படிங்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா இந்த வந்து ஒரு ஹார்பர் லைனில் வரக்கூடிய ஒரு செயின்